சங்கர் சார், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து கிரனைட்டு ஷெல்ஃபு, சரிங்களா? அப்படியே ஒரு லாங் ஷாட்டில் காட்டுறேன். இதில் இருக்கிற மர வேலைகளை வந்து நீங்கள் விட்டுருங்க, மர வேலைகள் வேண்டாம், இந்த கிரனைட் வேலைகள் மட்டும். ஓகே, இந்த மாதிரி ஒரு பெரிய ஷெல்ஃப் ஒன்று, அதே மாதிரி இந்த பக்கம் கிரனைட்டு, ஃபுல்லாக கிரனைட். இதில் வர பார்ட்டிஷன் கிரனைட்டு, இதில் வர பார்ட்டிஷன் கிரனைட்டு எல்லாமே கிரனைட்டு. ஸோ அதுக்கப்புறமேல வந்து இது வந்து இட்டாலியன் மார்பிள் ஷெல்ஃபிங். இங்கே ஒரு ஷெல்ஃபிங், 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 அதே மாதிரி இங்கே ஒரு ஷெல்ஃபிங். ஓகேங்களா? இப்போ இந்த ஒயிட் மார்பிள் வந்து நான் வாங்கி கொடுத்துட்டேன். ஒயிட் அந்த இட்டாலியன் மார்பிளும் நான் வாங்கி கொடுத்துட்டேன். இது தவிர இந்த கிரனைட் வேலைகள் எல்லாத்துக்குமே சேர்த்து 80,000 ரூபாய் இருக்கு. இது ஓகே தானா? 80,000 rupees ஃபார் த என்டையர் கிரைனைட் ஒர்க்கு. கிரைனைட்டை வாங்கி அதை கட் பண்ணி அதை கிரைண்டிங் பண்ணி அதை வந்து நோசிங் பண்ணி எல்லாம் பண்ணி அப்புறமேல அந்த இந்த பேர் என்னமோ சொல்கிறாங்க, இதுக்கு பேர் நோசிங்க என்னமோ சொல்கிறாங்க, எல்லாம் பண்ணி முடிச்சு இருக்குது 80,000 rupees ஆயிருக்கு. 2 ஷெல்ஃபுக்கு. இதே மாதிரி இங்கே ஒன்று, ஹாலில் ஒன்று. கேட்டுங்களா? இது ஒன்றாச்சா? அதே மாதிரி இங்கே ஒன்று. சரி, இது ஓகே தானே 80,000 rupeesங்கிறது? இதை கொஞ்சம் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கால்குலேட் பண்ணி சொல்லுங்கள். அப்போ ரெண்டாவது, இந்த ஷெல்ஃபை பொறுத்த வரைக்கும் இது இந்த மார்பிள் நான் வாங்கி கொடுத்துட்டேன், ரைட்டுங்களா? மார்பிள் நான் வாங்கி கொடுத்துட்டேன். ஷெல்ஃப் வச்சது மட்டும் அவங்க, அவ்வளோதான். அந்த கிரனைட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வாங்கிக்கிட்டாங்க, நான் பணமாக கொடுத்துட்டேன். அதுக்கு பதிலாக அவங்க பணமாக கொடுத்துட்டு அவங்க வந்து கிரனைட்டை வாங்கி கட் பண்ணி எல்லாம் முடிக்கிறதுக்கு பில்லு வந்து 80,000 வந்துருக்கு. நீங்கள் கொஞ்சம் கணக்கு பார்த்து சொல்லுங்களேன் ப்ளீஸ்.